எதுக்கு வெயிட் பண்றீங்க? ஒரு கொரியர் இன்னைக்கு வரும்டா, அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். பிரியா அங்க பாருங்க, ஒரு கொரியர் வருது. ஓ வந்துருச்சா? இதுக்காக தான்டா வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். சரியான நேரத்தில் வந்திருக்கு. என்ன மம்மி இவ்வளோ பெருசா இருக்கு? பிரியா அப்படி என்ன வாங்கிக்கிறீங்க? வாங்க என்னன்னு ஓப்பன் பண்ணியே பார்த்துடலாம். ஹே டாக்டர் செட்டா? ஆமாண்டா, டாக்டர் செட்டும் கூட டால்ஸும் கொடுத்துருக்காங்க. எப்படி இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இது ஒரு ஐ டாக்டர் செட்டுடா. இதுக்குள்ள ஒரு டாக்டர் டாலும் ஒரு சின்ன பேபி டாலும் கொடுத்துருக்காங்க. ஓகே, இந்த ப்ளே செட்டை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம் இப்போ. இது ஐ டாக்டர் ப்ளே செட்டுன்றனால இந்த மாதிரி ஒரு டேபிள் கொடுத்துருக்காங்க. இந்த டேபிள் பார்க்குறக்கு நல்லா பெருசாக தான் இருக்குது. இந்த டேபிளில் ஐ செக் பண்ணுற மாதிரி எல்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளே செட்லேயே இந்த பேபி டாலும் கொடுத்துருக்காங்க. இந்த பேபி டாலும் நல்ல குவாலிட்டியாக இருக்குது. இப்போ இந்த ப்ளே செட்டில் வந்திருக்க இந்த டாக்டர் டாலை பார்த்துடலாம். இந்த டாலுக்கு டாக்டர்ஸ் யூஸ் பண்ணுற கோட் கூட கொடுத்துருக்காங்க. இந்த டாலுக்கு ஒரு ஃப்ராக் கொடுத்துருக்காங்க, அது நீ வரைக்கும் இருக்குது. இந்த டாலுக்கு கிரே கலரில் ஷூவும் கொடுத்துருக்காங்க. இந்த டாலோட ஹேர் கலர் பார்த்தீங்கன்னா டபுள் கலர் கொடுத்துருக்காங்க. அப்படியே அத்தை ஹேர் மாதிரியே இருக்கு. இது கூட வேற என்ன ஆக்சசரிஸ் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாமா? இந்த மாதிரி ஐ ட்ராப்ஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது கூட ஒரு கிளாஸ் கூட கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளே செட்டில் ஆக்சசரிஸ் லிமிட்டடாக தான் இருக்கு. இந்த ப்ளே செட் பிடிச்சிருக்கா? இந்த ப்ளே செட் சூப்பராக இருக்கு.